சாமி கும்பிட்டுக்குங்களா? தினிய புகையே வருது. அந்த சட்டி ஃபுல்லாக சொன்னோன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கண்ணில் ஒத்திக்கலாம்டா அதெல்லாம் டே. ஸோ ஃபேமிலி நாங்கள் மோட்டோப்போ. ஸோ நம்ம இன்னைக்கு இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம கொல்லி ஹில்ஸில் இருக்கோம். ஸோ கரெக்டாக ஒரு 70 ஏர்பின் பென்ஸோட. ஸோ நம்ம பசங்க ஏகப்பட்ட பேருங்க, மொத்தம் ஒரு 18 பேர் கூட ஒரு 13 பைக்கில். ஸோ வேறு லெவலில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ டைம் பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 7 o'clock ஆச்சுங்க. ஸோ வாங்க பைக் எடுத்துகிட்டு பறக்க ஆரம்பிக்கலாம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறீங்களா? பார்த்தல நான் பார்த்துக்கிறேன், பத்திரமா கூப்பிட்டு போகிறேன், ஃபாலோ பண்ணி வாங்க. ஃபமே நம்ம கிளம்பிட்டோம். ஸோ நம்ம கொல்லி ஹில்ஸ் போக போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கியரில் ஏற்றுங்க, மெதுவாக ஏற்றுங்க. செகண்டு ஃபஸ்ட்லேயே வாங்க. தேர்டு ஃபோர்த்தில் ஏற்றுனீங்கன்னா அடிக்கும் இன்ஜின். 70 ஏர்பின் பென்ஸ் இது மொத்தம். ஃபஸ்ட்டு ரைடே வேறு மாதிரி தெரியல உனக்கு. ஆரம்பிக்கலாமா? சாமி கும்பிட்டுக்குங்களா பா? ஸோ சாமி கிளம்பலாம். கொண்டையூசி வளைவும் கொல்லிமலையும் நம்மளை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நான் இதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன் கொல்லி ஹில்ஸை. ஸோ எல்லோரும் ஹெட்ஃபோன் போட்டுங்க. ஸோ வேறு லெவலில் கொல்லி ஹில்ஸ் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். மறக்காம நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐயோ செம்மையாக என்ட்ரன்ஸே நல்ல ஒரு மூங்கக்காடு வரவேற்குதியா நம்மளை. மலைப்பகுதி ஆரம்பமாக பார்த்து மெதுவாக போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் ஃபஸ்ட்டு நம்ம ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. எதுவும் செக்கிங்கெல்லாம் இல்லைங்க, நம்ம பாட்டுக்கு போக வேண்டியதான் ஜாலியாக. பசங்க எல்லோரும் ஒன்றா ஏறினா நல்லாயிருக்கும். ஆனால் முன்னாடி ஏறிட்டாங்க நிறைய பேர். தமிழ்நாடு வனத்துறை செக்கிங்கெலாம் எதுவும் இல்லை ஃபேமே, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம பிக்காச்சுக்கு ஃபுல் டேங்க் பண்ணிட்டோம். ஸோ அதனால் பிரச்சனையே இல்லைங்க, ஜாலியாக நம்ம பாட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம கூட அந்த பசங்க எல்லாமே பாதி பேர் முன்னாடியே மேலே ஏறிட்டாங்க. ஓ செம்மையான ரிஸ்கியான ரோடுங்க இது. ஆனால் நம்ம 4th கீழே ஏறமே, நம்ம பையன், நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் அசால்ட்டாக ஏற்றலாம். ஏன் எல்லாம் அழுத்துறாங்க? ஐயோ இல்லையா, அழுத்திட்டு போகாதீங்க, எல்லாம் ஒன்றா போகலாம். பாருங்க குட்டி குஞ்சானுங்கய்யா. சரி எல்லாம் ஒன்றா போகலாம்யா. ஏன்டா அழுத்திட்டு போகிறீங்க? என்னடா ஆச்சு உங்களுக்கு? அதெல்லாம் நல்லா தான் பண்ணுற. அதாவது ஒவ்வொரு பைக்கர் லிஸ்ட்லேயும் இந்த கொல்லிமலை ட்ரிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கொல்லிமலை ரூட்டு 70 ஏர்பின் பெண்ட். எல்லா பைக்கர்ஸ்க்கும் ஒரு ஹெவன் ரோடு இது, ஒரு ரிஸ்கியான ரோடும் கூட. இந்த கொல்லி ஹில்ஸில் ஓட்டி பழகிட்டோம்னா எப்பேற்பட்ட ரோட்டில் எப்பேற்பட்ட ஏர்பின் பெண்ட்லையும் ஓட்டலாம். ஆக்சுவலி வால்பாறை நம்ம இந்த ஏற்காடு அந்த ட்ரிப்பெல்லாம் நம்ம பண்ணும்போது நிறைய ரிஸ்கியான கர்வ்ஸ். இது அதை விட ரொம்ப ரிஸ்கியாக இருக்குது உண்மையாலுமே. செம்ம பிளேஸ் இது. வந்து அப்படியே கர்வ் அதாவது இது ஒரு தனியான கொல்லிமலை கிடையாதுங்க. இது சேர்வரையான் மலை அந்த இதிலே வர மலைத்தொடர்ன்னு நான் பார்த்தேன். அப்படியே அடுக்கடுக்கான மலைத்தொடர். இதில் கொல்லி ஹில்ஸ் வந்து கொஞ்சம் ஒன் ஆஃப் த பார்ட்டுங்க. கொல்லி ஹில்ஸ் வந்து எதுக்கு ஃபேமஸ் ஆச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து நிறையா அமானுஷ்யமான விஷயங்கள் நிறையா நடக்குமா கொல்லி ஹில்ஸில். உண்மையாக அதனால தான் ஆறு நடிச்சுக்க. அதனால தான் மெயின் தலை பார்த்தியா ரோடு அப்படின்னு அமானுஷ்யமான விஷயங்கள் நிறையா நடக்குமாமாங்க. அதாவது இந்த பில்லி சூனியை வைக்கிறவங்க, அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறையா விஷயத்துக்கு குட்டிச்சாத்தான ஏவி விடுறது, இந்த மாதிரி கொஞ்சம் அமானுஷ்யமான விஷயங்களுக்கு கொல்லி ஹில்ஸு கொஞ்சம் ஃபேமஸான ஸ்பாட்டு. அது இல்லாமல் ஏகப்பட்ட டூரிஸ்ட் ஸ்பாட்டும் இருக்குங்க. நிறையா கோயில்கள் அதிகமாக இருக்குது. எட்டுக்கையம்மன் கோயில், அப்புறம் ஏதோ மாசன கருப்பசாமி கோயில் ஏதோ அந்த மாதிரி நிறையா கோவில் இருக்குது. ஸோ அதனாலேயே கொல்லி ஹில்ஸ் கொஞ்சம் ஸ்பெஷல். கண்ணில் ஒத்திக்கலாம்டா அதெல்லாம் டே. வேற சல வீடியோ எடுக்கிற. சரி ஏன் இவ்வளோ வேகமா போறீங்க எல்லாரும்? ஏன் தலை இவ்வளோ வேகமா போறீங்க எல்லாரும்? ஏன் அழுத்துன்னு அழுத்திட்டு போறீங்க? எல்லாருமே தான் மெதுவா, அதாவது ஜாலியா ஜேர்னி என்ஜாய் பண்ணி போங்க, நல்லா இருக்கும் ரோடு. முறுக்கி பிடிச்சிட்டு அவன் இல்லை ஏன் அழுத்திட்டு போறான்? இந்த அழுத்து ஜாலியா சேஃப்டி இல்லை தலை. நீங்கள் ஜாலியாக விளாக் எடுத்துகிட்டு போங்க.
அவர் இப்போ தான் ஃபஸ்ட்டு மோட்டோ விளாக் இங்கே தான் வந்திருக்காரு நம்மளோட. சரி சரி, அதாவது மோட்டோ விளாகிங் இதான் ஃபஸ்ட்டு. கொல்லி ஹில்ஸ் வந்திருக்காரு ஆல்ரெடி. ஆனால் மோட்டோ விளாகிங் எல்லாம் என்னையா வரவங்க எல்லாருமே 1000 சிசி பைக்லேயே வந்துருக்காங்க. நம்ம தாயா இன்னும் 150 சிசி 100 சிசியில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து சிசி முக்கியம் கிடையாது, மெஷின் தான் முக்கியம். அதாவது எல்லா கேங்லேயுமே ஒருத்தர் இருப்பானுங்க. அதாவது ஒருத்தனுக்கு வந்து கிளாஸ்மேட் இருக்கலாம், பெஞ்ச் மேட் இருக்கலாம், பஸ் மேட்டாக இருக்கலாம். எத்தனை மேட்ருக்குன்னு அவனுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. என் காலேஜில் ஒருத்தர் இருந்தான், அவன் பேர் நான் சத்தியமாக சொல்ல வர மாட்டேன். எல்லார் கேங்லேயும் ஒருத்தர் இருப்பான் அப்படி. அதாவது ட்ரெயின் மேட்டு, பெஞ்ச் மேட்டு, கேன்டீன் மேட்லேருந்து வச்சுருந்தான். அதாவது அந்த மாதிரி ஒரு பொம்பளை சோக்கு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. கடைசியில் அவன் ஆள் வந்து தான் அவனை திருத்தி அத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையும் காப்பாற்றுச்சு. அந்த அதாவது ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொன்னது கரெக்டு தான். ஏன்னா அந்த பொண்ணு தான் அத்தனை பேர்த்து வாழ்க்கையும் காப்பாற்றுச்சு அவங்ககிட்டருந்து. இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரில. அதெல்லாம் ஒரு பொண்ணான காலங்க. இது BMW போகுதுங்க. தலையாட்டுறாரு. செம்ம. அதாவது கொஞ்சம் த்ரில்லிங்கான ரோடு தாங்க இது சத்தியமாக. அப்படி ஓட்ட முடியாதுங்கிற அளவுக்கு ரோடு கிடையாது. கற்றுக்கிட்டா தான் எல்லாருக்கும் ஈஸி தாங்க. எல்லாமே ரொம்ப கஷ்டமான ரோடும் கிடையாது இது. நிறையா பைக்கர்ஸ் வராங்க. பைக்கர்ஸ் ரொம்ப லைக் பண்ணுற ரோடு கொல்லிமலை. இது வரைக்கும் ஒரு 3000 வீடியோ போட்டிருப்பாங்க கொல்லிமலையில். நாங்கள் அதில் 3001வது வீடியோ வந்திருக்கோம். அப்படி ஒன்றும் புதுசாக காட்ட போகிறதில்ல. ஆனால் எங்களோட வியூவில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் தலை தலை என்னோடதே ஜாம் ஆகுது. ஆமாம், இல்லை எங்களுக்கு பின்னாடி பிரேக்கு ஜாம் ஆகுது தலை ரொம்ப. தலை எனக்கும் பின்னாடி பிரேக் ஜாம் ஆகுது. ஐயோ சவுண்ட் என்னமோ ஏதோ ஸ்மெல் ஒன்று வருதுல்ல. ஆமாம், கல்லாயிரும். புரியுது. அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிச்சு. கொஞ்சம் லேட் ஆகணும், அது ஹீட் ஆயிருக்கு. சரியான ஹீட் ஆகுது. அதான் சுட்டுருச்சு. எங்கிருந்து ஹார்ன் அடிச்சுட்டு இருக்கிறான் ஹார்ன். ஊத்தி பாரு. தினிய போகவே வருது. பாரு அப்படி தேய்ச்சி பிடிச்சிச்சு போல அப்படியே அடிச்சுட்டு வந்திருக்காரு. டிஸ்க் பேட் என்ன சார் போதும். ஓகே சூப்பர். தண்ணி ஊத்தி இருக்கலாம். அப்ப இருந்து தலைவன் சொல்லிட்டு இருந்தேன். வாத்தல டிஸ்க் பேட் லைட்டா பஞ்சாயத்து. இல்ல ரெடி ஆயிடுச்சு. விட்டுருச்சு நல்லா இருக்கு இப்போ. ஃப்ரீ ஆயிடுச்சு. பார்த்தேன் வண்டிக்கு நிறைய இது போட்டிருக்க லைட் எல்லாம் ஜம்முன்னு. அந்த இந்த லைட் போட்டிருக்கீங்கன்னா இது எல்லோ, இது ஒயிட். ஆனா டபுள் கலரா நல்லா இருக்கும்ல. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தந்தாலே ஹிமாலயாவில் தான் அந்த லைட்டு கீழே எறி வச்சுட்டு வீடியோ போடுவாங்க, பார்த்துருக்கேன். புஃபேம் நம்ம இன்னும் போய்கிட்டே இருக்கோம். இன்னும் எத்தனை ஹேர்பின் பண்ணி எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சுற்றியும் பாருங்களேன், இந்த மொத்த கொல்லி ஹில்ஸ்லேயுமே அத்தனை பிளாஸ்டிக்குங்க. உண்மையாலுமே அவ்வளோ பிளாஸ்டிக்கு, அவ்வளோ அந்த பீர் பாட்டிலு. எதுக்குங்க இவ்வளோ இது பண்ணுறாங்கன்னு தெரியல. நேச்சுரல் லவ் பண்ணுங்க, இல்லைன்னா ஃபுல்லாக திருப்பி கொடுத்துட்டு போயிடும் நம்மளுக்கு. இந்த கொரோனா பேஜில் படித்தவங்களோட நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்களேன். அதாவது ஒரு காலேஜ் அப்படிங்கும்போது நாங்கள் இனிது நண்பன் இந்த மாதிரி நிறையா படத்தை இமேஜின் பண்ணிட்டு காலேஜ் போனோம். ஒரு 6 மாதம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையில் இருந்தோம். போட்டாங்க பாரு லாக்டவுனு 10 நாள் போட்டாங்க, ஜாலின்னு இருந்தோம். 10 1 ஆச்சு, 1 2 ஆச்சு, 2 மாதம் 1 வருஷம் ஆச்சு, 1 வருஷம் 2 வருஷம் ஆச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். உண்மையாக லாக்டவுனில்
அவ்வளோ எப்படி சொல்கிறது, ஒரு 10 நாள் தாங்க அந்த ஜாலியெல்லாம். அதுக்கப்புறம் வெறுப்பாயிருச்சு. என்னையா அது பசங்களெல்லாம் அப்போ தான் ஃப்ரெண்டு பிடிச்சி ஒரு மாதிரி வைப்பில் கனெக்ட் ஆகிருந்தோம். அது அப்படியே ஒரு மாதிரி இதாகி என் பக்கத்தில் உட்காந்துருந்த பையனை நான் வந்து ஆன்லைன் கிளாஸில் பார்க்குற. செல்லம் ஏதாவது சாப்பிட்டு போகலாமா எல்லாரும்? ஏதாவது சாப்பிட்டு போகலாம். பார்த்தீங்களா செல்லம், ஏதாவது சாப்பிட்றீங்களா அதாவது? என்னாச்சு டல் ஆயிட்டீங்க? ஏன் என்னாச்சு? இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போய்க்கலாமா? சரி, இது அவருக்கு என்ன அடி ஆயிடுச்சான். செல்லம் மாற்றி ஓட்டுறீங்களா வண்டி? மாற்றி ஓட்டுறீங்களா? இல்லை ரொம்ப முடியலையா? மாற்றி ஓட்டுறீங்களா? உங்கள் அப்பா ஃபோன் பண்ணாரா? புரியல. அதாவது தலை கரெக்டாக பர்கூர் போடுறக்கு முன்னாடியே அவங்க அப்பா கடை இருக்கு, பேக்கரி. யாராவது போனீங்கன்னா சொல்லிடுங்க. டேய் எது? சரி செல்லம், வண்டி வேற லெவலில் மாடிஃபை பண்ணியிருக்காயா? இல்லை அந்த வண்டி தான் பாரு, வேற மாதிரி போட்டு வச்சுருக்காயா. இது ஸ்க்ராட்ச் கார்டெலாம் போட்டிருக்கான் பாரு, நல்லா இருக்குல்ல வண்டி. அவன் குட்டி குஞ்சான், நல்லா இருக்கு வண்டி. இருக்கு பாரு லைட் அடியில். பணியாரம் சொல்லிட்டியா? சரி வா சாப்பிடுவோம். இல்லை சாப்பிடலாம் எடு. சாப்பிடலாம் அப்படி. எவ்வளோங்க பாட்டி பணியாரம்? 5 பீஸ் 20 ரூபாய்ங்களா? சரி கொடுங்க, பசங்க எல்லாத்துக்குமே கொடுங்க. ஆமாம் கொடுங்க பசங்க எல்லாத்துக்கும் இருங்க. எத்தனை பேர் இருக்கிறோம்? நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அந்த சட்டி ஃபுல்லாக சொன்னோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா முருகலாக சுட்டு கொடுங்க பாட்டி. சட்னி இருக்குங்களா? சரி சரி தலை வாத்தலை அப்படியே. ஏன் அவருக்கு என்னாச்சு? ஏன் தலை தூக்கம் கேட்டாங்காட்டி ஒரு மாதிரியா இருக்கு அவருக்கு? தூக்கம் கேட்டீங்களா நைட்டு? ஆமாம், காது இழுத்து இந்த எச்சை முழுங்கினா தான் அந்த காது அடிக்கிறது வெளியே வருதா? அது ஃபர்ஸ்ட் டைம் ஏறுறீங்களா? அது எனக்கு எத்தனை டைம் ஏறினாலும் எனக்கு ஆகும். ஆமாண்ணா, கஞ்சா குடிக்காதீங்க. அது கேளு ப்ரோ சொன்னா என்னங்க பாட்டி? சரி. மேலே வீடு வந்துட்டமா? இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன் கொல்லி. மேலே யாரும் கொஞ்சம் முடிஞ்சா? வந்திருக்கீங்களா ஆல்ரெடி? வந்திருக்கீங்களா? சரி. யார் வரதன் ப்ரோ கூப்பிட்டு வந்தாரா உங்களை? இல்லை தலை இப்போ வரதன் ப்ரோ கூப்பிட்டு வந்தாரா? அதான் வரதன் நானு. ஓ நீங்கள் எந்த ஊர் சொன்னார்? 2 பேர் வராங்க. இன்னும் 2 பேர் வர மாதிரி இருந்தது. ஃபோனே எடுக்கல ஆளு. ஆமாம் ஜம்முன்னு இருக்குந்தால நல்லா இருக்கும். என்ன அது? ஓ எல்லாரும் டிவிஸ்லேயே வந்தீங்களா? ஐயோ இது வேறலாம் மாதிரியா? வேற ஏதாவது வீடியோ இருக்கா? தலை இங்கே பாருதல தலை இந்த வீடியோ அனுப்புறீங்களா எனக்கு? டிவிஎஸ்லேயே கொல்லி ஹில்ஸ் வந்திருக்காங்க. இந்த வண்டியே முக்குது, அசால்ட்டாக வந்திருக்காங்க ஒரு. ஆமாம், அதாவது எல்லாமே லோ சிசி பைக்லேயே வந்திருக்காங்க. எப்படி முடியுமா? திருநெல்வேலிக்காரே ப்ரோ உள்ள பேக்கிங் இருக்கு. எடுத்துக்கண்டி சொல்ல நீ சரியா?
வா தம்பி, ஏன் என்னாச்சு? அஞ்சஞ்சா கொடுங்க. என்ன சட்னி பாட்டி? என்ன சட்னி? ஆ யோ வாங்க தலை வாங்க வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு பிளேட்டு. தக்காளி சட்னியோட இருக்கு. எடுத்துக்க அப்படி கல்ல.